சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருக்காங்க ப்ரோ. அந்த சவுண்ட் வேணுமா ப்ரோ? வார்லூப் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருக்காங்க. அனிருத் போட்டதை விட வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு ப்ரோ. ஐயோ ஐயோ ப்ரோ, நீங்க அதே மாதிரி பண்ண முடியுமா? அந்த வாய்ஸை அதே வாய்ஸ் கொண்டு வர முடியுமா? ஏன் முடியாது? கொண்டு வரவா? அதுக்கு நீங்க எமோட் போடணும். அந்த எமோட் இருக்கா என்னன்னு தெரியல. இருங்க, எக்யூப் பண்ணல ப்ரோ. உள்ள தூக்கி வச்சிருக்கேன் பீரோல வச்சு. இருக்குங்க. பண்ணுங்க. அப்படியே பண்றாருப்பா. அப்படியே நான் பண்ணேன். அப்படியே நாங்க பண்ணுவேன். என்னங்க நீங்க? இப்ப சப்ஸ்கிரைப் பண்ண சவுண்ட் வருது ப்ரோ உங்க சவுண்டோட சேர்ந்து. Come on guys, funny guys. Come on, வணக்கம்.